ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது செகண்ட் டே வீடியோ. பார்த்தீங்கன்னா நேற்று இருந்ததுக்கு இன்றைக்கி இருந்து கரு சவுண்ட் இல்லை, சேவல் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸோ 70 to 80% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் 20% ஒன்று ரிகவரி ஆக வேண்டியது இருக்குது. ஸோ இட் வில் டேக் 2 more days. Finally 4th day or 5th day it will recovery. If you have any doubt, please comment me, or you want to ask any treatment ideas, please comment. And again next day video you want to see means please subscribe. Thank you so much guys. பார்த்தீங்க சவுண்ட் எதுவுமே இல்லை, சேவல் ஆக்டிவாக இருக்குது, ரத்த ஓட்டம் எல்லாமே நல்லா இருக்குது, டைஜஷன் ஆகுது, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. பாருங்க. பாய். தேங்க்யூ ஸோ மச்.